நான் வாழ அருள் புரிவாய் அம்மா. வேதத்தின் நாயகியாய் அம்மா வேதத்தின் நாயகியாய் விளங்கு மனோகரியாய் நாதஸ்வரூபிணி கலைமகள் கலைவாணி நாதஸ்வரூபிணி கலைமகள் கலைவாணி அதிபராசக்தி அருள் புரிவாய் அன்னையை மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய் அன்னையை மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய் அதிபராசக்தி அருள் புரிவாய். அன்பு பெரியோர்களே, பண்புமிகு பாரத திருநாட்டில் பகுத்தறிவை பற்பலரும் போற்றும் வகையில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவற்றை கைப்பிடித்து கல்வி கற்று வரும் மாணவ மணிகளே, சிங்கத்தமிழன் பிறந்த நாட்டை சீர்தூக்கி வாழச் செய்யும் சேனிவாழ் உழவர் பெருமக்களே, இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அருமை சகோதரர் ஆல்ரவுண்ட் மாஸ்டர் சிவா அவர்களின் கலைக்குழுவின் சார்பில் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். எடுதந்தானடி தில்லையிலே எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேனவன் எல்லையிலே இறைவனை நாட இன்னிசை பாட இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூற எடுதந்தானடி தில்லையிலே ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டையும் மூவரை எழுத வைத்தாள் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். எடுதந்தானடி தில்லையிலே தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயன் போல் அவன் இருப்பாள். ஒரு தந்தையும் தாயன் போல் அவனுக்கு அண்ணாள் தொடங்கி இந்நாள் வரையில் அண்ணாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை. அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை. எடுதந்தானடி தில்லையிலே அப்பரும் சுந்தரரும் சமந்தருமே திரு அருளுடன் பாடியே தேவாரமே. அப்பனும் சுந்தரரும் ரமன் பெருமே அங்கே அருளுடன் பாடிய தேவமர்கள். அப்பரும் சுந்தரரும் சமந்தருமே திரு அருளுடன் பாடியே தேவாரமே. இப்புவியில் அனைவரும் மகிழ்ந்திடவே அதை செப்பிடும் சோழனின் பெரும் குலமே. செப்பிடும் சோழனின் பெரும் குலமே. எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேனவன் எல்லையிலே இறைவனை நாடி இன்னிசை பாடி திருமுறை கூறிடும் அறநெறி கூற எடுதந்தானடி தில்லையிலே அருமையான ஒளிபெருக்கி, அருமையான பக்கமே. நன்றி.
மகமாயி சமயபுர தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுர தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுர தாயே மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி அழகருவான இமயமலை செல்வி. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி அழகருவான இமயமலை செல்வி. பூவிலையில் கை கொண்ட காளி பூவிலையில் கை கொண்ட காளி பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி. மகமாயி சமயபுர தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. பெற்றவளே நீ அறிவாய் என்னை உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. பெற்றவளே நீ அறிவாய் என்னை உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. கற்றதனை சிறுகுடியே எனக்கு கற்றதனை சிறுகுடியே எனக்கு அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு. மகமாயி சமயபுர தாயே மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுர தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கோடகிரி பட்டணத்தை ஆண்டு வரும் பொம்மனராஜனுக்கு மகளாக பிறந்து பொம்மி என்ற பெயருடன் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக மிக சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகிறேன் நான். என் தந்தைக்கு பிறகு இந்த நாட்டை ஆளப்போகும் இளவரசி நான் தான். நான் ஒரு இளவரசி என்பதால் என் தந்தை பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஒரு ஆண் மகனை போன்று வளர்த்து வருகிறார். என்னை பார்த்தா இளவரசி மாதிரி தெரியுதா? சரி, தெரிஞ்சா சரி. வில்வித்தை, யானைப்படை, குதிரைப்படை இன்னும் இருக்கிற படைகளுக்கெல்லாம் ஏன்டா தம்பி முட்டு நேரம் வாயை திறக்கலையா? அக்கா வந்தோடனே வாயை திறந்துட்டேன். அனைத்து வில்வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து என்னை ஒரு ஆண்மகனை போல் வளர்த்து வருகிறார். எப்படி வளர்க்கிறார் என்று சொல்வோமா? திங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. திங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
எனக்கு ஒரு மாமா இருக்கார். அந்த மாமா பேரு நரசப்ப நாயக்கர். தற்போதைய நாட்டின் போர்படை தளபதி. போர்படை தளபதி, தலைவலி எல்லாம் இல்ல, தளபதி. அவரும் ஒரு வீரர். தற்போதைய போர்படை தளபதி என் மாமா. சரி. என்னை நினைச்சு என்னைய கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி 24 மணி நேரமும் கையில புடிச்சுக்கிட்டே இருக்காரு. கையிலேயே பிடிக்கிறாரா? தாலி கைத்த. தாலி கைத்த. நான் என்ன சின்ன பிள்ளை, பெத்த மனுஷி ஆகல. பெத்த மனுஷி ஆன உடனே கழுத்துல தாலிய கட்டி. பெத்த மனுஷனே கிளவாயா? ஒரு 10 நிமிஷத்துல தெரியும். சரி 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 சொல்றேன். அப்படி ஆன உடனே என் கழுத்துல தாலிய கட்டி என்னை பொண்டாட்டி ஆக்கிக்கணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காரு மனுஷன். தாலிய கட்டி அப்புறம் பொண்டாட்டி ஆக்கணும். ஆமா, அப்படின்னா அதானே பொண்டாட்டி ஆக்கிட்டா தாலி கட்டுவாங்க. என்னமா வேற மாதிரி பார்த்தேன் நானு. ஐயா, அப்படிலாம் செய்யக்கூடாது. சரி சரி, முறையாத்தான் செய்யணும். தாலிய கட்டி பொண்டாட்டியை ஏத்துக்கணும். சரி அப்படின்னு 24 மணி நேரம் என்ன நினைச்சு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போதைய நாட்டின் போர் படை தளபதி, நான் இளவரசி. என்னைய கல்யாணம் பண்ணா எங்க மாமா என்னவாரு? என்னவாரு சொல்லுங்க. ஆமா, இளவரசர், வருங்கால நாட்டின் இளவரசர். அவரை பார்த்தா எங்க நாட்டு மக்கள் எல்லாம் சும்மா ஏன் நம்ம நாட்டு இளவரசராக போறவரு நம்ம ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டோம்னா இளவரசர் ஆனதுக்கு அப்புறம் கூப்பிட்டு நமக்கு தண்டனை கொடுத்துருவாரே அப்படிங்கிற ஒரு பயம். வேற ஒண்ணும் இல்ல, அந்த பயத்தினால நாட்டு மக்கள்ல என் மாமாவை பார்த்தா அப்படி பயப்படுவாங்க. என் மாமா என் மேல எவ்வளவு பாசமா இருக்காரு. பாசமாவா? நான் என் மாமா மேல எம்படி பாசமா இருக்கேன். அப்புறம் இருக்காத அப்புறம் அது கொல்ல பாசம். அது இருந்துட்டு போகுது ஒரு பக்கம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தவறாது நந்தவனத்திற்கு சென்று ஆடி பாடி விளையாடுவது வழக்கம். சரி. ஏன்னா என் தோழி பெண்களுக்கு வாரம் முழுசும் அதிக வேலை இருக்கும் அரண்மனையில. சரி. ஒரே ஒரு நாள் மட்டும் எங்க அப்பாவும் அம்மாவும் கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருவாங்க. சரி சரி. அந்த நேரம் மட்டும் ஓய்வெடுப்பாங்க. அந்த ஓய்வெடுக்கிற நேரத்துல என்னோட வந்து நந்தவனத்துல ஆடி பாடி விளையாடுறதுக்கு வந்துருவாங்க. உன்னோட கூட தோழி பெண்களோட சேர்ந்து நந்தவனத்துல ஆடி பாடி விளையாடுறத நினைச்சிட்டா மனசுக்கு ஒரே மட்டற்ற மகிழ்ச்சி. மகிழ்ச்சிதான், எல்லை இல்லாத பேரின்பம். அது எப்படின்னு சொல்லிடுவோமா? எனக்கு பாலனுக்கு இருக்குது இன்பம். எனக்கு இருக்குது அவ்வளவு கொல்ல பிரியம். சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. முட்டு விரிந்த மலரினிலே பண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன், தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன், தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே. எடுத்துச் செல்ல நினைவிருந்தும் வார்த்தை வரவில்லையே. என்னென்னவோ நினைவிருந்தும் மனம் விடவில்லையே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
தோழி கூப்பிட்டு அடுத்த நொடியே வந்துருவா. இந்த மதிப்பிற்குரிய தோழி ஒருத்தர் இருக்கிறாரு, இருக்கிறா. கூப்பிட்டு விடு. எடுக்கிறத எடுத்து, மாற்றத மாட்டி, பூட்டுறத பூட்டி, வைக்கிறத வச்சு வெளியில வர 1/2 மணி நேரம். வெளியில வந்துட்டா அரை ஊரை கெடுத்துடுவா 5 நிமிஷத்துல. பெண்களே பார்த்து பொறாமைப்படக்கூடிய பேரழகி. எங்களுக்கே பொறாமையா இருக்கும்னா பாத்துக்கங்க எம்புட்டு அழகா இருப்பான்னு. அப்பேற்பட்ட அழகி. சரி பாவம், அவங்களும் வர காலதாமதம் இவ்வளவு நேரம் வந்துட்டு போயிருக்காங்கல்ல, வரட்டும். அதுவரை தூது விடுவோம் அவர்களுக்கு. நதியோரம் நதியோரம் நானல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது நானந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நானல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது நானந்த ஆனந்தம் என் சொல்ல. நானந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நந்தவனம் போவோமா? போவோமா? பேசாம இருங்க. சரி, நந்தவனம் போறதுக்கு மனசுல இருக்க ஆசையை சொல்லிடுவோமா? சொல்லணும்ல. காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொல்ல, ஒட்டி வந்த தாளமே கொட்டும் கெட்டி மேலமே, தொட்டணைக்க வேணுமே பட்டு கிளி நானுமே.
மல்லிகையே மல்லிகையே தூதாகி போ. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ. ஹலோ ஹலோ